අයිබෝන්. වණක්කම්. ඉතින් චනකාන්ත ට්‍රැවල්ස් අපෙන් අද විදේශගත වුණ කුවේට් දේශයට விஷால பிரிசா. இன்னைக்கு நம்மளோட ஜனகாந்தா டிராவல்ஸ் ஏஜென்சி மூலமாக குவைட் நாட்டுக்கு பல பெண்கள் போக இருக்கிறாங்க. ඉතින් අද මෙයාලා සියලු දෙනාම කටුනායක වන්තුරකට ඇවිල්ලා තියෙන්නේ. සියලු වැඩ කටයුතු ඉවර වෙලා දැන් මෙන්න රට යන තැනට තමයි දැන් අවසන් මොහොතේ ඉන්නේ අපි. වැඩ ටික වෙනවා මෙතන. අපි එතෙන්ට යමු නේද වැඩ ටික බලමු. இன்னைக்கு அவங்களுடைய வேலையை நாங்க பாதுகாப்பான முறையில முடிச்சு அவங்கள கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து குவைட் ஏர்போர்ட் வரைக்கும் பாதுகாப்பாக அனுப்பி வைக்கிறதுக்காக நாங்க எங்களோட டீமோட கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வந்திருக்கிறோம். அப்படின்னா நம்ம உள்ள போய் என்ன நடக்குதுன்றத பார்க்கலாம். என்னன்னு රටේමය රට යන තැන ජනකාන්ත ට්‍රැවල්ස්